कृष्ण हरे कृष्ण माताजी हरे हरे कृष्ण कृष्णा प्रभु जी। हरे कृष्ण माताजी दंड प्रणाम कृष्ण हरे कृष्णा हरे प्रभु कृष्ण जी। माताजी हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा। हरे कृष्ण माताजी दंड प्रणाम हरे कृष्णा प्रभु जी। ஹரே கிருஷ்ணா பிரபுஜிஸ் மாதாஜிஸ். அன்பான மாலை காலை வணக்கங்கள். கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இப்ப இதோட பிரணத்தியோட ஸ்டார்ட் பண்ணலாம் பிரபு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரணதி பிரபுஜி. நான் படிக்கட்டுங்களா? இல்ல பிரணத்தி நானே படிச்சிடுறேன் பிரபுஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. Yes. சரி, நான் உடனே ஒரு இது ஓம் நம்ம மாத்திரம் சொல்றேன், நீங்க அப்புறமா பாக்கி சொல்லுங்க. எந்த பிரபுஜி சொன்னார்? ஜானகிராம் பிரபுஜி தானே? யார் படிக்கிறேன்னா? ஜானகிராம் பிரபு. ஓகே Yes, பிரபுஜி, நீங்க படிங்க, நோ ப்ராப்ளம். நான் வந்து இந்த இதை மாத்திரம் படிச்சு சொல்றேன் ரெண்டு பேருன்னு. அப்புறம் இது ஓம் நமோ பகவதி சொல்லிடுறேன், நீங்க படிச்சுக்கோங்க. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. சொல்லுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஓம் அஞ்ஞான திமிராஜஸ்ய ஞானாஞ்சன சலாகய தசபுன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்ணம் சாவிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதாமகிம் ததாதி ஸ்வபதார்த்திகம் வந்தேஹம் ஸ்ரீ குரு ஸ்ரீ குருஹ ஸ்ரீ சுரிதபத கமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணாம்ச ஸ்ரீ ரூபம் சக சக்கரஜாதம் சாக்கரஜாமி சககன ரகுநாதாமிதம் சம்சதா தெய்வம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன தகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சகதன லலிதா ஸ்ரீ விஷாகாந்த் விதாம்ச ஹே கிருஷ்ண கர்ண சிந்து தீனபந்து ஜெகத்பதி கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்த நமஸ்துதே சப்த காஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி வருஷபானு சுதே தேவி பிரணமாயி ஹரிப்பிரியை வாஞ்ச கல்பதர்ஷ்ய கிருபா சிந்திப்பிய ஏவச பதிதானாம் பாவனேபோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. நமோ நமः வதந்தாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்யம் நாம்னே கௌரத்வேஷ நமः. குருவே கௌர சந்திராய ராதிகாய கதாலியே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத்பக்தாய நமோ நமः. நமः ஓம் கிருஷ்ண பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினி இது நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி चारिणे निर्वशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौरभक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे. हरे कृष्ण माताजी. வாழ்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கிளாஸ்க்கு போயிடலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜிஸ் பிரபுஜிஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணம்மா. எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். அதே நிமிஷம். ஒரே ஒரு செகண்ட்.
நான் ஒரே ஒரு சின்னதா ஒரு கொஸ்டின் கேட்பேன் கிளாஸ் ஆரம்பிச்ச உடனே. அது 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 என்னன்னு உங்களால சொல்ல முடியுமா பார்க்கலாம். வந்து ஒரு மகாராஜா இருக்கார். அவர் வந்து லிவிங் பீயிங்ஸை பத்தி தான் கவலைப்படுறார். உயிர்வாழிகள்லாம் பத்தி தான் கவலைப்படுவார். உயிர்வாழிகள்னா என்ன? மனுஷனை பத்தியும் மாத்திரம் இல்ல, மிருகங்கள் எதுக்கெல்லாம் உயிர் இருக்கோ அதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பார். அந்த மகாராஜா பேர் என்ன தெரியுமா இருக்காது? பரீட்சித் மகாராஜா. பரீட்சித் மகாராஜா. அவர் என்ன பண்ணார்? மாமிச கடை, அதாவது கசாப்பு கடைங்கிறது இல்லையா, அது எல்லாத்தையும் அழிக்கணும்னு பார்த்தார். பசுவது, ஏன்னா அதுகளுக்கும் உயிர் இருக்கு, ஆத்மாங்கிறது எல்லாருக்கும் இருக்குங்கிறவே அதுகளுக்கு அவர் தான் முதல்ல அது முக்கியமான. அவர் வந்து எல் அவர் அந்த காட்சிகள் எல்லாரும் மகிழ்ச்சியாவே இருந்தா. ஏன் மகிழ்ச்சியா இருந்தா சொல்லுங்க பார்க்கலாம். அவரோட காலத்துல அவர் சுயநலம் இல்லை, செல்ஃபிஷ்னஸ்ஸே கிடையாது, சுயநலம் இல்லாமல் இருக்கார். தனது சுகத்தை, தன்னோட சுகத்தை, இந்த காலத்துலலாம் இப்போ கலியுகத்தில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒருத்தர் ஆட்சி புரியுறா அப்படின்னா அவள் தன்னோட சுகத்தை தான் முதல்ல பார்த்துப்பா. தனக்கு எவ்வளோ சேர்த்து வச்சுக்க முடியும், நம்ம இதுலேருந்து கீழே இறங்கிட்டோம்னாக்க நமக்கு எவ்வளோ நம்ம அடுத்த இதில் நமக்கு ஜெயிப்போமோ மாட்டோமோ அப்படின்னு அந்த மாதிரி பயந்துட்டு தான் எல்லாத்தையும் தனக்குன்னு தான் சேர்த்து வச்சுப்பா. ஆனால் பரீட்சித் மகாராஜா மாத்திரம் சுயநலம் இல்லாமல், தனது சுகத்தை பெருக்கி கொள்ளாமல், கடவுளோட திருப்திக்காக மாத்திரம்தான் அவர் காரியத்தை செஞ்சிருந்தார். முழுமுதற் கடவுளின் திருப்திக்காக காரியத்தை செஞ்சிருந்தார். அதனால அவரோட பீரியட்ல வந்து, பரீட்சித் மகாராஜா பீரியட்ல வந்து எல்லாரும் சந்தோஷமா இருந்தா. அவர் சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அவர் சுயநலம் இல்லாமல் இருந்தார். மற்றவாளுக்கெல்லாம் தனது சுகத்தை பெருக்க மாட்டார். மிருகங்கள் பசுவதை, மாமிசத்தை உள்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவருடைய காலத்துல வந்து பிராமணர்கள், பசுக்கள், பெண்கள் எல்லாரும் வந்து பாதுகாக்கப்பட்டாங்க. சிறுவர்கள் எல்லாரும் எல்லா தானியங்கள் எல்லாம் வந்து நல்லா விளைஞ்சு செழிப்பா இருந்தது. மக்களுக்கு வேற தேவையில்லை, பசுக்கள் நல்லா பால் கொடுத்தது. அதனால எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. அதுக்கு சந்தோஷமா இருந்ததுக்கு காரணம் என்ன? அவருடைய இந்த நல்ல ஆட்சிதான் மாட்டாங்க. நல்ல ஆட்சிங்கிறது சுயநலம் இல்லாத, எனக்கு வேணும்னு வச்சுக்கிறது இல்லை. மற்றவாள்லாம் நல்லா இருக்கணும், நம்ம பிரஜைகள்லாம் நல்லா இருக்கணும், அந்த மாதிரி திங்க் பண்ணிட்டு அந்த மாதிரி இருந்தார். அதுதான் முக்கியமான. அதனாலதான் மாதாஜி அந்த கலி புருஷனுக்கே கஷ்டப்பட்டு நான் இப்ப எங்க போவேன் அப்படின்னு கேட்டு, சரி நீ தங்கத்து மேல போன்னு சொல்லி இருந்தாரு. கலி புருஷனுக்கே சொன்ன என்னால முடியல, நான் எப்படி எனக்கும் சிரிச்சிட்டு கேள்வி, நான் எங்க வாழ்வேன்னு ரிக்வெஸ்ட் பண்ணாலும் அப்புறம் தங்கத்துல போ, நாளடைல இருக்காதேன்னு சொல்லிட்டாரு. அதனால அந்த பரீட்சித் மகாராஜா, இந்த ஸ்லோகம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். நல்லா இருக்கும் இந்த ஸ்லோகமும். ஒரே நிமிஷம். அதாவது உத்தம ஸ்லோக பாராயணர்கள் தாங்கள் வாழ்வதே உலக நன்மைக்காகவும் ஜீவராசிகளின் முன்னேற்றத்திற்காகவும் அவர்களின் சுகத்திற்காகவும் மட்டுமே, அவர்கள் சுய லாபத்திற்காக அல்ல. பரீட்சித் மகாராஜ் உலகத்திற்கு புகழ் பெற்ற அந்த உடலை எல்லா பாசத்தில் இருந்தும் விடுபட்டு எப்படி துறந்தார்? அவர் பிரஜைகளின் அடைக்கலமாக இருந்தார். அவருக்கு பிரஜைகளின் அடைக்கலமாக எல்லாத்தையும் துறந்துட்டு இருந்தார். ஓகே, ஆசைகளை துறந்து பிரஜைகளின் நலனுக்காக ஆட்சி செய்தார். அவர் காலத்தில் உணவு, உடை, உறைவிடம் எல்லாம் ஏராளமாக இருந்து மனிதர்களும் விலங்குகளும் சந்தோஷமாக வாழ்ந்தனர். அதான் இந்த அதிகாரம் பரீட்சித் மகாராஜுவின் தெய்வீக பிறப்பை விவரிக்கிறது. குருக்ஷேத்திரத்தில் அந்த போருக்கு பின்பு அபிமன்யுவின் மகனாக அவர் கருப்பையில் இருந்தே கிருஷ்ணரால் காக்கப்பட்டவர். அஸ்திரங்கள் அவரை தாக்க முடியவில்லை, ஏனெனில் அவர் பகவத் பக்தரின் வம்சாவளியில் பிறந்தவர். ஓகே, இந்த காண்டம் 1 அதிகாரம் 4ல் போருக்கு பின் கிருஷ்ணரின் அருளால் பரீட்சித் எப்படி பிறந்தார்? அவர் உலகத்தில் அடுத்த அரசராக பகவத் பாதுகாப்புடன் வளர்ந்தார். இது பக்தர்களின் வம்சத்தை பகவான் எப்போதும் காக்கிறான் என்பதன் உதாரணம். பகவான் கிருஷ்ண பகவான்கிட்ட மாத்திரம் கொஞ்சம் போல இப்போ உட்காந்து பாகவதம் கிளாஸ் படிக்கிறோம், நமக்கு இது வேணும் அது வேணும் நம்ம போய் கேட்கவே வேண்டாம். என்னோட பக்தர்கள் உட்காந்து பாகவதம் கிளாஸ் கேட்கறதுக்குன்னு வந்துட்டா காத்தால, அவளுக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்து அவளுக்கு நம்ம எதுவுமே அவள்கிட்ட போய் டிமாண்ட் பண்ணி இதை கொடு அதை கூட கேட்கவே வேண்டாம். அவர் நல்லா கிளீனாக பார்த்து கொடுத்துருவார். ஓகே, வியாச முனிவருக்கு உபதேசித்த பகவானின் பக்தரான வைராக்கியத்தை தருபவரான நாரத முனிவருக்கு மீண்டும் மீண்டும் நமஸ்காரம். இந்த ஸ்லோகத்துல
நாரத முனி வியாச முனிவருக்கு பாகவதத்தை உபதேசித்த விதம் மற்றும் அதன் விளைவுகளை விளக்குகிறார். ஓகே, அவர் சொல்லுவது என்னவென்றால், பகவானின் பக்தர்களுக்கு பகவானின் கதைகளும் பெருமைகளும் மிகவும் சுலபமாக புரியும். அவர்களுக்கு இது பேரின்பத்தை கொடுக்கும். பகவானின் மனதை வைத்தவர்கள், பகவான்கிட்ட மனசை வச்சிருந்துவா, தங்கள் மனசை எப்போதும் பகவானிடம் வைத்திருப்பவர்களுக்கு பாகவதம் ஒரு ஞான பொக்கிஷம். அதை அவர்கள் ஆழ்ந்து ரசிப்பார்கள். ஞானம் இல்லாதவர்களுக்கு கஷ்டம். ஆனால் பகவானின் பக்தி இல்லாதவர்கள் அல்லது விஷய ஞானம் இல்லாதவர்களுக்கு இந்த பாகவதத்தின் சாராம்சம் புரிவது கடினம். அதை வெறும் சப்தங்களாகவே பார்ப்பார்கள். அதன் ஆழ்ந்த பொருளை உணர மாட்டார்கள். ஓகே, இதில் நாரதரோட பணி என்ன? இந்த பாகவதத்தை வியாசருக்கு உபதேசிப்பதன் மூலம் ஞானம் பெறுவதற்கும் பகவானிடம் அன்பு கொள்வதற்கும் வழிகாட்டுகிறார். சுருக்கமாக இந்த ஸ்லோகம் சொல்லணும்னாக்க என்ன சொல்லலாம்? பாகவதத்தின் மகிமையும் அதை யார் எளிதில் புரிந்து கொள்வார்கள், யார் புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்பதையும் விளக்குகிறது. ஓகே, இந்த ஸ்லோகம் நான் ஸ்லோகத்தை படிக்கிறேன். படித்த உடனே ஒரு மாதாஜி ஒரு பிரபுஜி படிச்சுட்டு மேற்கொண்டு படிச்சுடலாம். ஓகே. शिवाय लोकस्य भवाय भूतये य उत्तम श्लोक परायण जनाः जीवन्ति तात्मार्थम् असौ पराश्रयं मुमोष निर्विद्य कुतः कलेवरम्. ओके, யாராவது ஸ்லோகம் படிக்கிறீங்களா மாதாஜி? படிக்கிறேன் மாதாஜி. படிமா. शिवाय लोकस्य भवाय भूतये या उत्तम श्लोक परायणा जना श्रीजीवन्ति नात्मार्थम् असौ परश्रयं मुमोष निर्विद्य कुद कलेवरम्. शिवाय நலம், லோகஸ்ய அனைத்து ஜீவராசிகளின், பவாய செழிப்புக்காக, பூதையே பொருளாதார முன்னேற்றத்திற்காக, ஏ உள்ள ஒருவர், உத்தம ஸ்லோகே பராயணா முழுமுதற் கடவுளுக்காக அர்ப்பணித்துக் கொண்ட, ஜனா மக்களின் ஜீவந்தி வாழ்கின்றனர், ந ஆனால் இல்லை, ஆத்ம அர்த்தம் சுயநலத்தில், அசௌ அது, துறந்தார், பர ஆசிரியம் மற்றவர்களின் அடைக்கலத்துக்காக, மும்மோச துறந்தார், நிர்வித்திய எல்லா பற்றுக்களில் இருந்தும் விடுபட்டு, குத எந்த காரணத்தினால், கலேவரம் நிலையற்ற உடல். மாதாஜி பொருளுரை படிக்கவா? மொழிபெயர்ப்பு வேற யாராவது மாதாஜி படிக்கட்டுமா? மாதாஜி ஹரே கிருஷ்ண. மாதாஜி மொழிபெயர்ப்பு ஒருத்தர் படிக்கட்டும், ஒருத்தர் பொருளுரை படிக்கட்டும். மொழிபெயர்ப்பு ஒரே ஒரு நிமிஷம் மாதாஜி. ஒன் மினிட். லோகஸ்யன்னா என்ன சொல்லுங்க மீனிங்? இந்த ஸ்லோகம் படிச்சோம் இல்லையா, லோகஸ்ய அப்படின்னா என்ன? அனைத்து ஜீவராசிகள். ஜீவராசிகள்னா என்ன? மனுஷாலும் இன்க்ளூடட், மிருகங்களும் இன்க்ளூடட். மிருகங்கள்னா பசுவதை, மற்ற மிருகங்கள்லாம் மாமிசத்தை சாப்பிட்றதுக்காக அதெல்லாம் வெட்டி இதெல்லாம் பண்ணுறா இல்லையா, அந்த மாதிரி இன்னொரு உயிரை கொல்லக்கூடாது. அதுக்காகத்தான் அது அனைத்து ஜீவராசிகளையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிறத பரீட்சித் மகாராஜ் பண்ணாங்க. அந்த லோக்கஸ் இது வேர்டு பை வேர்டு அந்த மீனிங் புரிஞ்சுடுத்துன்னு வச்சுங்களேன், இந்த ஸ்லோகம் ஈஸியாக நமக்கு அப்படியே மனப்பாடமும் வந்துடும். ஓகே, எஸ் பிரபு. மாதாஜி படிங்கம்மா. சாரி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு. முழுமுதற் கடவுளிடம் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் மற்றவர்களின் நலம், முன்னேற்றம் மற்றும் மகிழ்ச்சி ஆகியவற்றுக்காகவே வாழ்கின்றனர். வேறெந்த சுயநலத்திற்காகவும் அவர்கள் வாழ்வதில்லை. எனவே சக்கரவர்த்தி பரீட்சித்து பௌதீக உடைமையின் மீதுள்ள எல்லா பற்றிலிருந்தும் விடுபட்டவராக இருந்த போதிலும் பிறருக்கு அடைக்கலமாக விளங்கிய அவரது உடலை அவர் எப்படி துறக்கக்கூடும்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாரா படிக்கணும்னா படிங்க. பொருள் வேற. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க பிரபுஜி. பரீட்சித் மகாராஜன் பகவானின் பக்தராக இருந்ததால் சிறந்த அரசராகவும் சிறந்த இல்லத்தரசியாகவும் இருந்தார். இல்லறவாசியாகவும் இருந்தார். பகவத் பக்தருக்கு எல்லா நல்ல தகுதிகளும் தானாகவே வந்து அமைந்தன. இதற்கு சக்கரவர்த்தி இந்த பேஜில் போயிடுத்தோ
இச்சக்கரவர்த்தி சிறந்ததொரு உதாரணம் ஆவார். இந்த பக்கம் இருக்குமா, லெஃப்ட் சைடுல. சக்கரவர்த்தி சிறந்ததொரு உதாரணம் ஆவார். தமக்கு சொந்தமான பௌதிக செல்வங்களில் அவருக்கு எந்த பற்றும் இருக்கவில்லை. ஆனால் அரசன் என்னும் முறையில் தனது குடிமக்களின் எல்லா நலன்களுக்கும் அவர் பொறுப்புடையவராக இருந்ததால் அவர்களுடைய இப்பிறப்பிற்கு மட்டுமல்ல அடுத்த பிறப்பிற்கும் தன் நன்மை அளிக்கும் சமூக சேவையில் அவர் எப்போதும் சுறுசுறுப்பாக இருந்தார். அவர் கசாப்பு கடை கூடங்களையோ பசு வதையோ அனுமதிக்கவில்லை. ஒரு ஜீவராசியின் பாதுகாப்புக்கு ஏற்பாடு செய்து மற்றொன்று கொல்லப்படுவதற்கு அனுமதி அளிக்கக்கூடிய மூடராகவும் குறையுடைய நிர்வாகியாகவும் அவர் இருக்கவில்லை. அவர் ஒரு பகவத் பக்தராக இருந்ததால் குடிமக்கள், மிருகங்கள், தாவரங்கள் உட்பட எல்லா ஜீவராசிகளின் மகிழ்ச்சிக்காகவும் எப்படி நிர்வாகத்தை நடத்துவதென்பதை நன்கு அறிந்திருந்தார். சுயநலத்தில் அவர் அக்கறை கொண்டு இருக்கவில்லை. சுயநலம் என்பது தன்னையே மையமாக கொண்டு தனது சுகத்தை பெருக்கிக் கொள்வதாகும். இவ்விரண்டிலிருந்தும் அவர் விடுபட்டிருந்தார். பரமசக்தியான முழுமுதற் கடவுளை திருப்திப்படுவதே அவரது விருப்பமாகும். அரசன் பரம புருஷனின் பிரதிநிதி ஆவார். ஆகவே அரசனின் விருப்பம் பரம புருஷனுடைய விருப்பத்திற்கு சமமானதாக இருக்க வேண்டும். எல்லா ஜீவன்களும் தன்னிடம் அடிபணிந்து மகிழ்ச்சியை அடைய வேண்டும் என்று பரமபுருஷர் விரும்புகிறார். எனவே இறைவனிடம் திரும்பி செல்லும் வழியில் குடிமக்களுக்கு வழிகாட்டியாய் இருப்பதே அரசனின் விருப்பமாகும். இவ்வாறாக மக்களின் நடவடிக்கைகளை ஒழுங்குபடுத்தி இறுதியில் அவர்கள் பரமபதத்தை சென்றடையுமாறு செய்ய வேண்டும். பகவானின் பிரதிநிதியாக இயங்கும் ஒரு அரசனின் ஆட்சியுள்ள நாடு பூர்ண செல்வ செழிப்புடன் விளங்குகிறது. அப்போது மனிதர்கள் மிருகங்களை உண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அங்கு உணவு தானியங்கள், பால், பழம் மற்றும் காய்கறிகள் ஆகியவை மிகுதியாக இருப்பதால் அவற்றை மனிதர்கள் மட்டுமின்றி மிருகங்களுக்கும் முழு திருப்தி உண்டாகும் வரை உண்ணலாம். எல்லா ஜீவராசிகளும் உணவு, வசிப்பிடம் ஆகியவற்றில் திருப்தி அடைந்து நியமிக்கப்பட்ட விதிகளுக்கு கட்டுப்பட்டு நடந்தால் ஜீவராசிகளுக்கு இடையில் எந்த தொல்லையும் இருக்காது. பரீட்சித் மகாராஜன் தகுதி வாய்ந்த அரசராக இருந்ததால் அவரது ஆட்சி காலத்தில் எல்லோரும் மகிழ்ச்சியுடன் இருந்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ அவரோட ஆட்சி பரீட்சித் மகாராஜ காலத்துல ஏன் எல்லாரும் சந்தோஷமாக இருந்தார்கள் அப்படின்னா ஒரே ஒரு லைன்ல ஆன்சர் சொல்லணும்னா என்ன சொல்லலாம்? அவர் மாமிசக்கடை, பசுவதை எல்லாத்தையும் அனுமதிக்காம இருந்தார். சுயநலம் இல்லாமல் இருந்தார். தனது சுகத்தை பெருக்கிக் கொள்ளாமல் முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்துவதற்காகவே அவரது காரியத்தை செஞ்சிருந்தார். இப்போ அவர் செய்கிற காரியங்கள்லாம் என்ன காரியங்களா இருந்தது? முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்துறதுக்காக இருந்தது. ஓகே, அந்த மாதிரி இப்போ நம்மளாம் உட்காந்து இப்போ சத்சங்கம் இதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, பாகவதம், பகவத்கீதையெல்லாம் படிக்கிறோம். அது படிக்கிறது அசோசியேஷன் இருக்கணும். டிவோட்டிஸ் அசோசியேஷன் இருந்தாலே அதுவே நமக்கு பகவான் கிட்டக்க கொண்டு போகிறதுக்கு. எதுவுமே நம்ம பண்ணுற காரியத்தை ஒரு சின்சியராக பண்ணணும். அது சின்சியராக பண்ணால் பகவானுக்கு நமக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நமக்கு காட்சி தருவார். காட்சி தரலைனாக்கா நம்ம அவருடைய பகவான்கிட்டக்கு நம்ம ஃபுல்லாக சரண்டர் ஆகி அவர் எதிர்பார்க்குற அளவுக்கு நம்மளால வர முடியல அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளை டெவலப் பண்ணிக்கணும். புரிஞ்சுதா? அதுதான் முக்கியமான பாயிண்ட் இந்த ஸ்லோகத்தில். ஸோ பரீட்சித் மகாராஜ் சரியான உதாரணமாக நமக்கு இருந்திருக்கார். அந்த மாதிரி நம்ம சுயநலம் இல்லாமல் எந்த எல்லாருக்கும் ஆத்மா இருக்குது, பரமாத்மாவும் இருக்காது எல்லாரோடையும் கூடவே இல்லையா? அதனால நம்ம இந்த திருட்டு தொழில் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, அதெல்லாம் பண்ணக்கூடாது. திருடினாலும் அங்கேயும் பகவான் உட்காந்து பார்த்துருக்கார். அதுக்கு வேணுங்கிற நம்ம வினைகளை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அதனால இப்போ நம்ம கஷ்டப்படுறோம், இவ்வளோ படிக்கிறேனே பாகவதம் இதெல்லாம் அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்லலாம். ஏன் கஷ்டப்படுறோம் சொல்லுங்க பார்க்கலாம். இத்தனை நம்ம பாகவதங்கள்லாம் படிச்சுட்டு இருக்கோம். இப்போ எல்லாம் பாகவதம் படிக்கிறோம், பகவத்கீதை படிக்கிறோம், சைத்தன்ய சரிதாமிரதம் படிக்கிறோம், எல்லாம் படிக்கிறோம். இருந்தாலும் நமக்குன்னு ஒரு கஷ்டங்கள்லாம் வந்துட்டே தானே இருக்கு. யாராவது ஒருத்தர் நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்றோமா?
ஏன் இதுக்கு அந்த மாதிரி கஷ்டங்கள் இது வருது? இத்தனை ஜன்மங்கள் நம்ம பண்ண பாவம் இருக்கு மாதாஜி. நம்ம எத்தனை 84 லட்சத்துல எவ்வளவு பண்ணினோமோ அதெல்லாம் அனுபவிச்சு தானே ஆகணும். இல்ல நம்ம போன ஜென்மத்துல நம்ம என்ன பண்ணோமோ அந்த கர்மாவகள்ல நல்ல காரியங்களுக்கெல்லாம் நம்ம அனுபவிச்சு அப்படியே கேரி ஓவர் பண்ணிக்க. இருந்தாலும் நம்ம பண்ண கெடுதல்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கேரி ஓவர் பண்ணித்தான் ஆனோம். எல்லாத்தையும் அங்க நிவர்த்தி பண்ணிட்டு நம்ம போன ஜென்மத்தை வர முடியாது. இந்த ஜென்மத்துல நம்ம கஷ்டப்படுறதெல்லாம் நம்ம போன ஜென்மத்துல பண்ண பாவங்கள், கர்ம வினைகள், அதை அனுபவிச்சு தான் ஆனோம். அதனால இப்போ நம்ம பண்றதெல்லாம் இதெல்லாம் புண்ணிய செயல்கள். இது நமக்கு மறுபடியும் பிறவி எடுக்காம ஒரு நல்ல நிலைமைக்கு பகவானுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்காக நம்ம நல்ல காரியங்கள் பண்ணணும். புரியுறதா? அதனால இந்த கலியுகத்துல கெடுதல் தான் நடந்துட்டு இருக்கு. அது இந்த மாதிரி நம்ம இஸ்கான்ல மூலியமா நம்ம பாகவதம் இதெல்லாம் பண்ணி ஒரு குரூப்ல ஃபார்ம் பண்ணி எல்லாம் பண்ணி எல்லாருமா சேர்ந்தே கோலோக விருந்தாவன் போகலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு வழி அமைச்சு கொடுத்துருக்காரு. இந்த பூலோகத்திலேயே ஒரு ஒரு இது பண்ணி கொடுத்துருக்கேன். கோலோக பிருந்தாவனா மாதிரி பண்ணி நம்மள எல்லாம் இப்போ ஒரு க்ரௌடாக ஃபார்ம் பண்ணி எல்லாரும் உட்காந்து பண்ணிட்டு இருக்கோம். இது இஸ்கான் நமக்கு பண்ண நன்மைகள் இல்லையா? அதனால எல்லாரும் சேர்த்து பண்ணும். எல்லாரும் ஒரே டயத்துலேயே கோலோக பிருந்தான் போகிற மாதிரி இதுவா யூனிஃபார்மாக எல்லாரும். அதனால நம்ம என்ன பண்ணணும், நல்ல காரியங்களை நம்ம நிறைய பண்ணணும். இப்போ பண்ணுறதானது நமக்கு அடுத்த பிறவி இல்லாமல் இருக்கும். இப்போ பண்ண ஊழ்வினை இதெல்லாம் நம்ம அனுபவிச்சுட்டு அடுத்த பிறவி இல்லாமல் நம்ம படிக்கலாம். ஓகே, அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் நல்லதையே, மற்றவாளுக்கு கெடுதல் நினைக்காம, எஸ்பெஷலி மற்றவாளுக்குன்னா நமக்கு மனுஷாளுக்கு மாத்திரம் இல்லை, பசுக்கள் மற்ற மிருகங்கள்லாம் கொள்ற அவளுக்கெல்லாம் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால் ஆனதை பிரச்சாரம் பண்ணி சொல்லி கொடுத்து இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படி மெதுவாக தான் சொல்லி சொன்னேன். ஏன்னா நான்வெஜ் சாப்பிட்றவாளை நிறுத்தாதேன்னு சொன்னாக்கா உடனே அவளுக்கு இது என்னது, இது உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, போங்க அப்படின்னு அவள் நம்மளை விட்டுப்பிடும். அவளுக்கு பக்குவமாக சொல்லி கொடுக்கணும். அதையும் சொல்லித்தருது. அதுகளுக்கும் உசிறு இருக்கு. அதுகளை கொலை பண்ணும்போது அதுகளும் அழறதா இதுங்கிறதா இல்லையா, உசிரை முடிச்சு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா அந்த சவுண்டெல்லாம் கேட்குறது. அதனால முடிஞ்ச வரைக்கும் அதை பாதுகாக்கிறதுக்கு நமக்கு முயற்சி செய்யணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. யாராவது ஏதாவது சொல்றீங்களா? இன்னும் ஏதாவது சொல்லணுமா இந்த ஸ்லோகத்தை பொறுத்த வரைக்கும்? ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நல்லா இருக்கு மாதாஜி. ஓகே, தேங்க்யூ பிரபுஜி. சூப்பரா இருக்கு மாதா, சூப்பரா புரிஞ்சுது மாதாஜி. புரிஞ்சுது. அதாவது பரீட்சித் மகாராஜ் பண்ணது எது, அவரை நம்ம எல்லாத்துக்குமே ஒரு உதாரணமா எடுத்துக்கலாம். அவரை அம்மா வயதுலயே ரொம்ப நாளைக்கு இருந்துட்டார். அங்கே உட்காந்துக்கிச்சு. அப்பவே அவருக்கு கிருஷ்ணருடைய அனுகிரகம் கிடைச்சிடுச்சு. நமக்கெல்லாம் இப்போ கிருஷ்ணர் அனுகிரகம் கிடைக்கலன்னு நல்லாவே கிடைச்சிடுச்சு நமக்கு. ஆனால் நம்ம உபயோகப்படுத்தலை. அதை எப்படி உபயோகப்படுத்தணும், சின்சியராக பண்ணணும். காத்தால் எழுந்து 16 ரவுண்டு சாண்டிங் பண்ணணும். அப்புறம் அவன் பகவான் நமக்கு சாப்பிட்ற சாப்பாடை எதாக இருந்தாலும் ஒரு சின்னதாக ஒரு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ற இல்லை எதாவது எல்லாம் அனைத்தும் தூத்தம் குடிக்கிற வாட்டர் குடிக்கிறோம் இல்லையா, வாட்டர் குடிக்கும்போது கூட எல்லாம் கிருஷ்ணருக்கு தான், கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சா போதும். அதுக்காக எப்போதும் நைவேத்தியம் பண்ணக்கூடாது. அதுக்கு மகா மந்திரம் பிரசாதத்துக்கு உண்டான மந்திரங்கள்லாம் இருக்குல்ல, அதை சொல்லி தான் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணணும். ஆஃபீஸ் போகிறவாள்லாம் காத்தால அவசரத்தில் பகவானுக்கு போய் நைவேத்தியம் பண்ணிட்டு இருக்க முடியுமா? உடனே எடுத்துட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு பகவானை நினைச்சிட்டு சாப்பிட்டுட்டணும். இல்லைன்னா அந்த மாதிரி சாப்பிடலன்னா என்ன அர்த்தம், பாவங்களை உண்றதுக்கு சமம். புரியுறதா? பகவானுக்கு படைச்சிட்டு கொடுத்தோம்னா அந்த சாப்பாட்டில் உப்பு இல்லை, புளி இல்லை, உரப்பு இல்லை, உப்பு ஜாஸ்தியாக போயிடுச்சுன்னு சாப்பாடுலாம் சொல்கிறோமே, அந்த வார்த்தை சொல்ல மாட்டோம். எல்லாமே பிரசாதங்கிறது தேவாமிரதமாக ஆகிடும். அதனால அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறவாள்லாம் பகவானை நினச்சிக்காதுக்கிறவா தான், கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்கிறவா தான் அப்படி பண்ணுவா. பகவானுக்கு ஸ்ரத்தையாக எல்லாத்தையும் வழிபடுறவாளுக்கு அதெல்லாம் உப்பு இருக்கிறதும் தெரியாது, காரம் இருக்கிறதும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. எதாக இருந்தாலும் பகவான் கொடுத்த பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றோம். அது உடம்புலையும் நமக்கு ஒட்டும்னா என்ன, அது நமக்கு வேணுங்கிற எனர்ஜியை கொடுக்கும். ஓகேயா? அதனால ஏகாதசி அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் விரதம் இருங்கோ எல்லாரும். என்னோட பர்சனலாக அட்வைஸ் கொடுக்குறேன் உங்களுக்கு, முடிஞ்ச வரைக்கும் விரதம் இருங்கோ. அதனால இப்போ தமிழ்நாட்டில எல்லாம் விரதம்னாக்க பால் தயிர்லாம் சேர்க்கக்கூடாது, மோர் சேர்க்கப்படாது. பால் சேர்த்துக்கலாம், தயிர் மோர் தயிர் எல்லாம் சேர்க்கப்படாது. ஏன்னா கிருஷ்ணருக்கு அதெல்லாம் பிடிச்சதுனால நமக்கு ஏகாதசி அன்னைக்கு அதெல்லாம் நல்லா தாராளமாக சேர்த்துக்கலாம். பால், தயிர், பன்னீர் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அது ஒரு வேளைக்கு நல்லா சாப்பிடுங்க. ஏஜ் ஆனவெல்லாம் மாதாஜி ஃபாஸ்டிங் இருக்க சொல்லிருக்காண்டு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. ஓகே, எவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வேணுமோ ஒரு வேளைக்கு அதை சாப்பிட்டுக்குங்க. பாக்கி வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. அந்த மாதிரி மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்க. வயசானவா தயவு செய்து மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிடுவா பண்ணாதீங்க. கிருஷ்ணர் அப்படி யாரையும் பட்னி கடைன்னு சொல்லவே இல்லை.
மனசுல நல்லா நினைச்சுட்டா போறோம். ஓகேயா? முடிஞ்சப்ப சின்ன யங்ஸ்டர்ஸ் எல்லாம் 30, 35, 45, 50 வரைக்கும் அது மாதிரி இதெல்லாம் நல்லா. அதுக்கும் மேல இருக்கிற உடம்புனுடைய இம்யூன் சிஸ்டம் எவ்வளவு தாங்குற சக்தி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுவோம். அதனால இது ஏகாதசிக்கு என்னோட இந்த சாப்டரை தவிர்த்து அவுட் ஆஃப் த சிலபஸ்ல அவுட் ஆஃப் த பாக்ஸ்ல நான் சொல்லி கொடுக்குறேன். ஏகாதசி அது கொஞ்சம் பார்த்து பண்ணுவோம். சாண்டிங் பண்ணும் போதும் என்னம்மா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எனக்கு டவுட்டுங்க. இப்ப ஏகாதசி ஒரு பொழுது இருக்கிறோம் இல்லைங்களா, ஃபாஸ்டிங், அது எப்படின்னா இருக்கணும்? மறுநாள் எத்தனை மணிக்கு நம்ம நான் வந்து ஏகாதசிக்கு இதுல வாட்ஸ்அப்ல போட்டு இருக்கேன். நீங்க பார்ப்பீங்களோ என்னமோ தெரியல, உங்களுக்கு எல்லாம் உங்க குரூப் எல்லாம் வருதா தெரியல மாதாஜி, எங்களுக்கு சொல்லுங்க கொஞ்சம். நான் எவ்ரி பாராயண் டைம்னு கொடுக்குறேன். 6:30 to 7 வரைக்கும். நம்ம இது படிச்சிருக்கோம் இல்லையா, அவர் பேர் என்ன மகாராஜ் படிச்சோம், அம்பரீஷ் மகாராஜ் ஒரு கதை படிச்சிருக்கோம் தெரியும் இல்லையா? அவர் வந்து அவர் நல்லா ரொம்ப சின்சியரா அவர் இருப்பார். அவருக்கு அவருடைய குருவானவர் வீட்டுக்கு வர்றார். அவர் வந்து நான் உங்க வீட்டுல வந்து இன்னைக்கு நீங்க தான் விட போறேன், இருந்தாலும் நான் போய் குளிச்சுட்டு வரேன்ட்டு அவர் போயிருக்கார். அவர் குளிச்சுட்டு அவர் திரும்பி வரத்துக்குள்ள பாராயண் டைம்னு ஒன்று இருக்கு. 6லேருந்து 6 to 6:30 இல்லைன்னா 6 to 7 அப்படின்னு ஏதோ டைம் நான் எழுதுனேன். எவ்ரி வீக் நான் எழுதுனேன். எவ்ரி ஏகாதசி நான் ஒரு குரூப் எல்லா குரூப் ஆல்மோஸ்ட் எல்லா குரூப்லையும் போடுறேன். தமிழ் குரூப்ல நான் போடல. அது யாரையாவது எடுத்து காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ண சொல்லுவோம். ஏன்னா நான் ஒரு குரூப்லேயும் இல்லை நான். அது போட்டுட்டீங்கன்னா அந்த டயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு கிளாஸ் வாட்டர் குடிங்க போகிறோம். முதல்ல ஃபாஸ்ட் பிரேக் பண்ணுறது எப்படி பண்ணணும், அடுத்த நாளைக்கு விரதத்தை முதல்ல இருந்து ஒரு கிளாஸ் வாட்டரை குடிச்சிருங்க. அந்த அம்பரீஷ் மகாராஜா கதை தெரிஞ்சிருக்கும் இல்லையா உங்களுக்கு? அவர் அந்த வாட்டரை வந்து அந்த டயத்தில் அவர் அந்த முனிவர் வரல அங்கேருந்து. அவரை வரத்துக்குள்ளே இவர் வந்து ஐயோ பாராயணத்தை பிரேக் பண்ணுமே, என்ன பண்ணுறதுன்னு முடிச்சுட்டு இருக்கார். அப்போ அவர் முடிச்சுட்டு இருக்கிற சமயத்தில் மற்றவெல்லாம் கூட இருந்தவெல்லாம் சொல்லி, மகாராஜா நீங்கள் வந்து இதை வந்து ஃபாஸ்டிங்கை உங்களோட உபவாசத்தை பிரேக் பண்ணிவிடுங்க, ஒரு கிளாஸ் வாட்டர் குடிச்சிருங்கோ. அவரை வரத்துக்குள்ளே அவரை வந்த அப்புறமா சாப்பிட்றதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம், சும்மா அதை பிரேக் பண்ணேங்கிறதுக்காக வாட்டர் குடிக்கும் அப்படின்னு சரி சொல்லிட்டு அவர் வாட்டர் குடிச்சிட்டார். இப்போ நீங்கள் வாட்டர் குடித்த உடனே அந்த முனிவருக்கு இங்கே இவர் குடித்ததும் அவருக்கு நல்லா தெரிஞ்சு போயிடுது. அங்கேருந்து வந்து அவர் செம்மையாக கோச்சிங் தரோம் அவரை. நீ என்னம்மா நீ குடிப்பேன், நான் வரேன்னு சொல்லி கேள்வியோ, எதுக்கா நீ இல்லை இந்த டயத்துக்குள்ளே அது பிரேக் பண்ணணும்னா அந்த டயத்துக்குள்ளே பிரேக் பண்ணி தானோ. அந்த கதையை படிங்கோ, அதுக்கப்புறம் இன்னும் கண்டினியூஷன் அதில் நிறைய வரும். புரிஞ்சுதா மாதாஜி? ஒரு கிளாஸ் அந்த நான் போடுற டைம் போடுறேன் 6 இல்லைன்னா நீங்க கூகுள் பண்ணி வச்சுக்கோ. நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்களோ இந்த ஊர்ல பாராயண் டைம் எப்போ உபவாசத்தை விடுறது அப்படின்னு டைம் கொடுத்துருப்பா. அந்த டயத்துல பர்டிகுலர் டயத்துல 6லேருந்து 7க்குள்ளதான் அநேகமா இருக்கும். அந்த டயத்துல ஒரு ட்ராப் ஆஃப் வாட்டர் எல்லா இடத்துலயும் போடுறாங்க, தமிழ் குரூப்ல போடுறாங்க, தவறாம போடுறாங்களா? நான் தான் போடுறேன் எல்லாத்துக்குமே மொத்தமாவே. அது போடுறதை எடுத்து காப்பி பண்ணி போட சொல்லியிருக்கேன். அது போட்டாங்கன்னாக்க நல்லதா போச்சு. நான் இங்கிலீஷ் L3 குரூப்ல மட்டும் நான் போடுறேன், பாக்கி எல்லா குரூப்லயும் எனக்கு தெரியல என்ன இருக்குன்னு. மாதாஜி ஒரு போதுன்னா நீங்க என்ன சாப்பிடுறீங்க? அந்த ஒரு போது நான் ஒண்ணுமே நான் சாப்பிட மாட்டேன். உங்களை சொல்லல, அவங்க சொன்னாங்கல்ல ஒரு போது, அவங்க என்ன ஆமா ஆமா எதுவும் சாப்பிட மாட்டோம் மாதாஜி. இந்த வாட்டர் மட்டும், அது லிக்விட் ஐட்டம் எதனா மேபி இருந்தா. அது பேர் ஒரு போது இல்ல மாதாஜி, அது பேர் வந்து அது வந்து ராதிகா மாதாஜி தமிழ்நாட்டுல ஒரு போது சாப்பிடுறதுனாக்க எல்லாமே அலோடு மாதாஜி. ஆனா இஸ்கான் அரிசி எல்லாம் சாப்பிடக்கூடாது மாதாஜி. ஓகே, இஸ்கான்ல வந்து அரிசி சாப்பிடாதீங்கோ, கிரெயின்ஸ் தானியங்கள்லாம் சாப்பிடாதீங்கோ. நீங்க ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிடுங்கோ, வெஜிடபிள்ஸ் எல்லாமும் நிறைய சாப்பிடுங்கோ. பன்னீர் சாப்பிடுங்க, பன்னீர் சப்ஜி பண்ணி சாப்பிடுங்க, இல்லைன்னா சாபுதானா கிச்சடி மாதிரி ஒன்று பண்ணி சாப்பிடுங்க. அதுவும் 2ஆம் பட்சம் தான், பட் பரவாயில்ல. பசி தாங்கலைன்னா என்ன பண்ணுறது, சாபுதானா கிச்சடி ஜவ்வரிசியில் ஒரு உப்புமா மாதிரி பண்ணுவோம் இல்லையா, அது உருளைக்கிழங்கு சாப்பிட்டுக்கலாம், சக்கரவள்ளிக்கிழங்கு வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம். சக்கரவள்ளிக்கு சாப்பிட்டாலே இப்போ வைகுண்ட ஏகாதசிக்கெல்லாம் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறவங்கலாம் அங்கெல்லாம் எப்படி சாப்பிடுவோம். நான் திருச்சியில் தான் நான் இருந்தது காலேஜ் படிக்கிச்சேன். அப்போல்லாம் நான் உங்கள் வைகுண்ட ஏகாதசிக்கு ஸ்ரீரங்கத்துக்கு போவோம், ஒவ்வொரு வைகுண்ட ஏகாதசிக்கும். அப்போ அங்கே போகிற சமயத்தில் என்ன பண்ணணும், அங்கே போனால் அந்த சொர்க்கவாசல் கதவு திறக்கிறது இல்லையா, அதை திறக்கரிச்சே அப்படியே பார்த்துட்டு அவ்வளோ தூரம் அப்படியே வாசப்பக்கம் வந்த உடனே பார்த்தா ரோட்ல எல்லாம் என்ன வித்துட்டு இருப்போம் சொல்லுங்க, சக்கரவள்ளிக்கிழங்கு தான் பெரிய மூட்டையாக போராக வச்சுருப்பேன். எல்லாரும் 1 கிலோ 2 கிலோ வீட்டுக்கு போன உடனே இதை பிரேக் பண்ணுறதுக்கு அந்த சக்கரவள்ளிக்கிழங்கு வேக விட்டு அதை தான் சாப்பிடுவோம். அதனால அது 2 சக்கரவள்ளிக்கிழங்கு சாப்பிட்டேன்னாக்கா வயிறு கப்புன்னு அடைஞ்சு போயிடும். அதை சாப்பிட்டுக்கலாம் வேணுங்கிறவா. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராதிகா மாதாஜி, சாரி மாதாஜி.
லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஏதோ ஏகாதசி பத்தி ஆரம்பிச்சு விட்டுட்டேன். கேட்டுட்டு தான் இருந்தேன் மேம் ஃபுல்லா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. எழுதிங்களா? ஓகே. இன்ஃபேக்ட் இப்போ மங்கள மாதாஜி சொன்னதையே நம்ம ஒரு ஸ்லோகா கண்டினியூ பண்ணலாம். மங்கள ஹரே மாதாஜி என்ன கிருஷ்ணா. பேசிட்டு இருந்தாங்க? ஹரே கிருஷ்ணா. என்ன சொன்னாங்க? ஏகாசியை பத்தி சொன்னாங்க மாதாஜி. அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? பாகவதம் பரிச்சித் மகாராஜனை பத்தி சொன்னாங்க. பட் மெயின் கன்க்ளூஷன் என்ன? சாரம் என்ன? லிவிங் பீயிங்ஸ்க்கு நல்லது பண்றது. நல்லபடியா ஆட்சி புரிந்தார் மாதாஜி. ஓகே, அப்போ ஒண்ணு சொன்னாங்க, கிருஷ்ணர் வந்து டிவோட்டிஸ்க்கு வந்து பிரச்சனை வந்தா எப்படி ஃபீல் பண்ணுவாங்க? என்ன பாவத்துல எடுத்துப்பாங்க? ஓகே, ஃபர்ஸ்ட் கேள்வி, டிவோட்டிஸ்க்கு பிரச்சனை வருமா வராதா? வரும். அப்ப அவங்க எப்படி ஃபீல்? அப்ப என்ன டிஃபரன்ஸ் டிவோட்டிஸ்க்கும் நான் டிவோட்டிஸோட ஃபீலிங்ல? தனக்கு வந்த மாதிரியே நினைச்சு எல்லாம் செய்வார். அதாவது முக்கியமா வந்து இம்பார்ட்டண்டா ஒண்ணு சொன்னாங்க மங்கள மாதாஜி கடைசிக்கு முன்னாடி. தெரியும் மாதாஜி இருக்கிறவங்க நம்ம கஷ்டப்படுறது எல்லாம் போன ஜென்மத்தை என்ன பண்ண பாவமோ அதை அனுபவிக்கிறோம். எக்ஸலென்ட் பிரபு. அப்படியே இந்த டிரான்ஸ்லேஷன் படிங்களேன் உங்க ஸ்கிரீன் முன்னாடி. ஒரு நிமிஷம் ஸ்கிரீன்ல இருக்கு. ஹரே கிருஷ்ணா. Translation. My dear Lord, one who earnestly waits for you to bestow your causeless mercy upon him, all the while patiently suffering the reactions of his past misdeeds and offering you respectful obeisances with his heart, words and body, is surely eligible for liberation, for it has become his rightful claim. Hare Krishna Mataji. இப்போ rightful claim நீங்க யூடியூப் லிங்க் ஸ்டாப் பண்ணுமா? ஓகே ஹரே கிருஷ்ணா. எஸ் ஓகே. சோ இப்போ மாதாஜி சொன்ன மாதிரி அப்படி இருந்தா நம்மளுக்கு என்ன லாபம்? நம்மளுக்கு எல்லாமே லாபம் வேணும் இல்லையா? சோ என்ன லாபம் அப்படின்னா, நம்ம வந்து அப்படி இருக்கிறதால நம்மளுக்கு வந்து எல்லா பாவங்களும் போயிடும். கேரண்டியா நம்மளுக்கு வந்து லிபரேஷன், அதாவது கோலோகம் கேரண்டி. நம்மளோட ரைட்ஃபுல் கிளைம் என்ன? அப்பாவோட சொத்து ரைட்ஃபுல்லா நான் ஒரு குழந்தையா இருந்தா எனக்கு ரைட் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி கிருஷ்ணரோட என்ட்ரன்ஸ்க்கு நம்மளுக்கு ரைட் இருக்கு.